நாம் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறது யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ட்ரெண்டிங்கில் இருக்கிற மோட்டிவேஷனல் பாட்டில். ஸோ எல்லோரும் காட்டணும், நம்மளும் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஸோ இது 3-in-1 பாட்டில் 530 வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். இருக்கிறதுல அங்கே தான் சீப்பாக இருந்துச்சு. ஸோ அங்கே தான் வாங்கினேன். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அது கூட எக்ஸ்ட்ரா ஃபீடிங்ஸ், அது கூட அதில் மாட்டுறக்கு ஸ்ட்ராஸ், அதுக்கப்புறம் அதில் ஒட்டுறதுக்கான ஸ்டிக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது இந்த 2 liter கேன். அதுக்குள்ளே வந்துட்டு 1 liter கேன் ஒன்று இருக்குது. அதுக்கும் அடியில் வந்து 500 ml 1/2 liter கேன் வந்து ஒன்று இருக்குது. ஸோ 3 பாட்டிலுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பார்க்க செம்ம க்யூட்டாக அட்ராக்டிவாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இது என்னடா மோட்டிவேஷனல் பாட்டில்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு சைடில் இருக்க வேர்ட்ஸை படிக்க ட்ரை பண்ணேன். அது ஃப்ரெஞ்சா ரஷ்யனான்னு தெரியல, எனக்கு அந்த லாங்குவேஜ் புரியவே இல்லை. ஆக மொத்தத்தில் நான் மோட்டிவேட் ஆகலாம். ஆனால் 2 liter பாட்டில்ன்றதால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக காலையில் ஃபில் பண்ணேன் அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் எனக்கு குடிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பாட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் மெயினாக வாங்கினேன். கடைசியாக ஸ்டிக்கர்லாம் ஒட்டினதுக்கப்புறம் பார்க்க இப்படி தான் க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச ஒரு பர்ச்சேஸ் இது.